வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம், நார்வே, டென்மார்க் இணைய வழி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். மேலும் இணையத்தில் இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பை வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தாக தெரிவித்து மகிழ்கிறேன். ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகிழ்ச்சி அவர்களின் பேரறிவோடு நம் சிற்றறிவை இணைத்துக் கொண்டு அவ்வறிவை நம்மை வழிநடத்த சங்கல்பம் மேற்கொள்வோம். வாழ்க வளமுடன். மேலும் வழி நடத்தி கொண்டிருக்கும் சுகந்தி அம்மா, தவம் நடத்தி கொடுத்த புவனா அம்மா, வாழ்த்துறை நன்றி உரை கூற இருக்கும் நேசமலர் அம்மா, உலக நல்ல வாழ்த்து பாட இருக்கும் பகீரதி அம்மா, எல்லோருக்கும் எனது அன்பை மீண்டும் ஒருமுறை வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தாக தெரிவித்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். நாம் யார்? இந்த பிரபஞ்சம் யாது? நமக்கும் இதற்கும் உள்ள தொடர்பு என்ன? எல்லாவற்றுக்கும் மூலம் எது? முடிவு என்ன? இவை போன்ற கேள்விகளுக்கு பதில் காண முயன்றவர்கள்தான் ஞானிகள், அதாவது விஞ்ஞானிகளும் மெய்ஞானிகளும். அவர்களுக்கு கிடைத்த விளக்கங்கள் தான் விண்ணியல் ஆய்வுகளும் மெய்யியல் உண்மைகளும். இதை விஞ்ஞானம் மெய்ஞானம் என்ற தலைப்பில் சிந்திக்க உள்ளோம். விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தின் உண்மை என்ன என்று அறிய ஆசைப்பட்ட போது ஒரு விதமான விளிம்புக்கு வந்து தவித்தார்கள். ஒரு எல்லைக்கு மேல் பிரபஞ்சத்தின் உண்மையை கண்டறிய முடியாது என்பதை ஒப்புக்கொள்ளவே அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். அந்த உண்மை நம் வேதாந்த சித்தாந்த நூல்களில் காண கிடைப்பது அவர்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. ஒரு எல்லையை கடந்த பின் விஞ்ஞானமும் வேதாந்தமும் ஒரே இலக்கை நோக்கி செல்கின்றன என்பதை உணர்ந்தார்கள். ஸோ இத சுஜாதா என்ற எழுத்தாளருடைய குறிப்பிலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறோம். ஏன்னா விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்துடைய மூலம் எது அப்படின்னு கண்டுபிடிக்க முயன்ற போது ஒரு விளிம்புக்கு மேல போக முடியாம தவிக்கிறாங்க. கடைசியில அது நம்மளுடைய நூல்கள்ல இருக்கிறத பார்த்து ஆச்சரியம் அடைந்தாங்க அப்படின்னு சொல்லி அதுல சொல்றாங்க. அதே போல இன்னொரு புத்தகத்திலையும் சித்தர்களுடைய பாடல்களுக்கு விளக்கம், அதை தொடர்ந்து அந்த எழுத்தாளர் கடைசியில கூறக்கூடியதை பார்க்க இருக்கிறோம். அதாவது மதங்கள் சமயங்கள் கடந்த சித்தர்கள் என்ற மெய்ஞானிகளுடைய நோக்கம் மெய்ப்பொருளை கண்டறிவதே. பிரபஞ்ச ரகசியத்தை அவர்கள் விளக்கியது போல வேறு எவரும் விளக்கி சொன்னதில்லை. ஐன்ஸ்டீன் போன்ற மிகப்பெரிய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொன்ன உண்மைகளும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மெய்ஞானிகள் கூறிய கருத்துக்களுக்கும் இடையே நெருக்கமான ஒற்றுமையை காண முடிகிறது. விஞ்ஞானிகள் ஆய்ந்து சொன்னார்கள், சித்தர் பெருமக்கள் என்ற மெய்ஞானிகள் அறிந்து சொன்னார்கள். இந்த வகையில் விஞ்ஞானத்தையும் கடந்த மிகப்பெரிய சிந்தனையாளர்களாக சித்தர் பெருமக்கள் என்ற மெய் ஞானிகள் விளங்கியிருக்க முடியும் என்று உணர முடிகிறது. சித்தர்களின் கருத்துக்களை ஆழமாக படித்து புரிந்து கொண்டு நடைமுறை பயிற்சிகளாக்கி அனைவருக்கும் பயன்படும் விதத்தில் சொல்லிக் கொடுக்கின்ற மகான்கள் சிலர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களில் சிறப்பானவராக வேதாத்ரி சுவாமிகளை குறிப்பிட வேண்டும் என்று அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது. அதையும் இங்க தெரிவிக்க வேண்டும் என்று. ஏன்னா சுவாமிஜியை பத்தி விஞ்ஞானிகளும் உணர்ந்திருக்கிறாங்க, எழுத்தாளர்களும் நிறைய உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டுவதற்காக தான் இதை இரண்டையும் குறிப்பிட்டிருக்கிறோம். நமது சுவாமிஜியும் விஞ்ஞானத்தை நல்ல முறையில பயன்படுத்த வேண்டும், அதன் மூலம் மெய்ஞான உண்மைகளை எளிதாக உலகுக்கு எல்லாரும் விளங்கி கொள்ள முடிகிற அளவுக்கு சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. அதை ஒரு பாடல்ல சொல்லுவாங்க. உலக நலம் நாட்டம் அப்படிங்கிற அந்த பாடல்ல நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் என்று சொல்வாங்க. இனி சுவாமிஜியோடைய வழியில விஞ்ஞானம் மெய்ஞானம் என்ற தலைப்புல மேலும் சிந்திக்க இருக்கிறோம். விண் கூட்டல் ஞானம் விஞ்ஞானம், மெய் கூட்டல் ஞானம் மெய்ஞானம். அதாவது விண்ணை பற்றிய ஞானம், மெய்யை பற்றிய ஞானம். பொதுவா ஞானம் என்றால் அறிவு என்று சொல்வோம். ஆனா அறிவு அப்படிங்கிறத விட தெளிந்த நல்ல அறிவு, அறிவுல தெளிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதேதான் பாரதியார் கூட எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லெனவே எண்ணல் வேண்டும் அப்படிங்கிற பாடல கடைசியில தெளிந்த நல் அறிவு வேண்டும் அப்படின்னு சொல்வாரு. எந்த எந்த விஷயத்துல நல்ல தெளிந்த அறிவு வேணும் அப்படின்னா, விண்ணை பற்றியும் மெய்யை பற்றியும் தெரிந்து கொள்வதுல நம்ம அறிவு தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப மெய்ஞானம் அப்படிங்கிறதுல ரெண்டு கருத்து இருக்கு. அதாவது மெய் அப்படிங்கிற உடலை பற்றிய ஞானமோ, மெய் என்ற உண்மை பொருளை பற்றிய ஞானமோ, இது ரெண்டையும் தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி விஞ்ஞானம் என்பதுல வெளியே விண்ணா இருப்பது உடல் அப்படிங்கிற எல்லைக்குள்ள வரும்போது அது சுழற்சியில மையம் வைத்து உடல் முழுவதும் சுழன்று வரும்போது அதுதான் அந்த விண் தான் உயிர் எனப்படுகிறது. அப்போ விஞ்ஞானம் விஞ்ஞானம் ரெண்டுலேயும் உயிர் உடல் மெய் அப்படிங்கிற மூணையும் பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்க, விஞ்ஞானம் என்பது தன்னை அறிதல், மெய்ஞானம் என்பது இறைநிலையை உணர்தல். இப்போ இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியையோ மெய்ஞான இருப்பையோ இதிலிருந்து நம்ம அறிஞ்சுக்கலாம். இந்த தலைப்புல நம்ம சிந்திக்க இருக்கிறோம். விஞ்ஞானம்ங்கும் போது சயின்ஸ்ன்னு சொல்றோம், மெய்ஞானம்ங்கிறது விஸ்டம்னு சொல்றோம். அப்ப சயின்ஸ் விஸ்டம் இந்த ரெண்டையும் அறிந்து கொள்ள எங்க போகணும் அப்படின்னாக்கா சைலன்ஸ்க்கு போகணும், அதாவது மௌனத்துக்கு போகணும். மௌனம் மோனம் அப்படி ரெண்டு சொல்லுவோம் இல்லைங்களா? மௌனம்னா வாய் பேசாம இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள மனம் பேசிட்டே இருக்கும். மோனம் அப்படின்னாக்க உள்ளுக்குள்ளேயே மனம் பேசாம இருக்கும், வாயும் பேசாத உள்ள மனம், அதாவது எண்ணங்களும் எதுவும் இல்லாம இருக்கிற நிலைதான் மோனம் அப்படிங்கிறது. நம்ம ரெண்டையும் ஒன்றாக இணைத்து பொருள் கொண்டு இருக்கிறோம். ஸோ இதுல உள்ள வேறுபாட்டை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் ஔவையார் சொன்னாங்க, மோனம் என்பது ஞானத்தின் உச்ச வரம்பு அப்படின்னாங்க. மோனம்ங்கிறது ஞானத்தோடைய உச்ச வரம்பு. அந்த உணர்ந்தவர்கள் அதிகமா பேச மாட்டாங்க. பேசுனா கொஞ்சம் தான் பேசுவாங்க, அதுலயே எல்லா உண்மைகளும் விளங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மெய்ஞான உண்மைகளையும் விஞ்ஞான உண்மைகளை உணர எது தேவைன்னா மௌனம் தேவை. வார்த்தையற்ற மௌனத்தில் தான் இறைய உணர முடியும். அதுவே அதாவது இறையே நாமாக தன்மாற்றம் ஆனதையும் உணர முடியும். ஸோ மெய்யே எப்படி விண்ணானது உயிரானது பார்ப்போம். மெய் அசைந்தால் உயிர் அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவாங்க. இதுவரை உயிரை பத்தி எத்தனையோ கற்பனை கதைகள் வந்திருக்கு, ஆனா உண்மை விளக்கம் இல்லை. விஞ்ஞானத்துல கூட இதுவரை உயிரை உணர்ந்து கொள்ள முடியல. கருவியில வச்சு அறிய முயற்சிக்கிறாங்க, ஆனா இதுவரைக்கும் யாரும் வெற்றி பெறல. மருத்துவ விஞ்ஞானிகள் கூட வெற்றி பெற முடியல. வேதாந்திகளால் கூட இத சரியா விளக்க முடியல. மருத்துவ விஞ்ஞானத்துல கருவிகளால உடலை ஆய்ந்து காண முடியவில்லை அப்படின்னா, உயிர் என்பது உண்மையில உண்டா இல்லையா அப்படின்னு யாரும் துணிந்து கூற முடியாது. பின் எப்படி அதை உணர்ந்தாங்க, யார் உணர்ந்தாங்க அப்படின்னா, இதை உணர்ந்தவர்கள் சித்தாந்திகள், அதாவது சித்தர் பெருமக்கள். அதை அவங்க விளக்கி இருக்கிறாங்க. அந்த உயிருக்கு ஓமை இல்லை, ஆனா உயிரை அறியும் அகத்தவம் என்ற குண்டலினி யோகம் மூலம் அதை தெளிவுபடுத்தியிருக்காங்கன்னு சுவாமிஜி சொல்லுவாங்க. அதாவது உயிர் முதல் இறை வரை உள்ள அறிவு நிலைய, அதாவது விண் முதல் மெய் வரை, இல்லாட்டி மெய் முதல் உயிர் வரை வந்த அறிவு நிலையை ஐந்தா சொல்லுவாங்க. 5 அறிவு வரைக்கும் நமக்கு தெரியும், உணர்கருவிகள். 6 அறிவுங்கும் போது அது மனிதன். அப்போ மனிதனா வந்த போது தான் எல்லாமே மனம் அப்படிங்கிற ஒரு கருவி நமக்கு வந்தது. அதன் மூலம் நம்ம எல்லாமே அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொல்காப்பியமும் 6 அறிவு தாமே மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 6 அறிவுல கூட இன்னும் ஒரு 5 அறிவு இருக்கு. என்ன 5 அறிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இயற்கை அறிவு, இன்ஸ்டிங்க்டா, அதாவது இயல்பா நடக்கக்கூடிய அந்த அறிவை இயற்கை அறிவுன்னு சொல்லுவாங்க. 2வது நுண்மான் நுழைப்புலன் அறிவு. 3வது தேர்ந்த அறிவு. 4வது உள் உணர்வு அறிவு. 5வது மெய்யறிவு எனும் மெய்ஞானம். இப்ப 6 அறிவு படைத்த மனிதர்கள்லயும் நம்ம ஆரம்பத்துல எப்படி இருந்தோம், அப்புறம் எப்படி இந்த வளர்ச்சி வந்தது, அறிவு எப்படி வளர்ச்சி பெற்றது அப்படிங்கறத சுவாமிஜி ஒரு கவி மூலம் சொல்றாங்க. அஞ்ஞானம் அறிவினது ஆரம்ப நிலையாகும். அதாவது விலங்கிலிருந்து மனிதனாக தன்மாற்றம் வந்தபோது நம்மளுடைய அறிவு ஆரம்ப காலத்துல அஞ்ஞானமா, அதாவது எதையும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அறிவு வளர்ச்சி பெற பெற விஞ்ஞானம், விஞ்ஞானம், இன்றைய விஞ்ஞானம் வரைக்கும் வளர்ந்துட்டோம். அதை எப்படி சொல்றாங்கன்னா, விஞ்ஞானமோ அறிவின் வேக நிலை. அஞ்ஞானம் அறிவினது ஆரம்ப நிலை, விஞ்ஞானம் அறிவின் வேக நிலை, மெய்ஞானம் அறிவதனின் பூரணமாம்
அறிவுடைய பூரண நிலை தான் மெய்ஞானம். இஞ்ஞானம் மூன்றும் இயற்கையின் எண்ண நிலை அப்படின்னு அந்த பாடல்ல சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பயணமே பார்த்தா இறைநிலை நோக்கிய அறிவின் பயணம் தான் நம்முடைய வாழ்க்கையே. மெய்ஞானம் அப்படிங்கிற அந்த பூரண நிலை அடைய விஞ்ஞானம் என்ற வேக நிலையில இருந்துட்டு இருக்கிறோம். இப்ப இருக்கிற விஞ்ஞானம் அப்படின்னு எடுத்துட்டா கூட சில ஆண்டுகள்ல வேகமா பரவிடுச்சு. அறிவியல் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்ல நிறைய உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். அது வேகமா பரவிடுச்சு. அதனாலதான் விஞ்ஞானம் அறிவினது வேக நிலை அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உணரப்பட்ட மெய்ஞானம் ஆனா பரவலாக்கப்படல. சோ அந்த மெய்ஞானத்தை தான் பாமரரும் நம்மெல்லாம் நமக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாம இருந்த நம்மையும் எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள அளவுக்கு நம்ம அறிவு நிலையை சுவாமிஜி இந்த தவத்தின் மூலம் உயர்த்திக்கிறாங்க. அந்த மெய்ஞானத்தை பாமரரும் உணரும் வண்ணம் பிரம்ம ஞானமாக எளிமைப்படுத்தி பரவ விட்ட பெருமை நம்ம அருள் தந்தை அவர்களையே சாரும். பல்கலைக்கழக பேராசிரியர்கள் தான் விஞ்ஞானம் பேச முடியும், தத்துவ ஞானிகள் தான் தத்துவம் பேச முடியும் என்பதை மாத்தி இல்லத்துல இருக்கிற தலைவிகளும் இல்ல தலைவர்களும் விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் உணர முடியும், அதை பற்றி பேச முடியும் அப்படிங்கிற சத்தியத்தின் நித்தியத்தை மனவளக்கலை சாதனை மூலம் நிரூபித்து காட்டியவர் நமது சுவாமிஜி அவர்கள். அதை ஒரு மிக எளிமையான கவி மூலம் விளக்குறாங்க. விண் முதலாய் உலகறிதல் விஞ்ஞானம் என்போம். விஞ்ஞானம் அப்படிங்கிறது எது அப்படின்னா விண் முதலாய் உலகறிதல். உலகுன்னா பிரபஞ்சம், எல்லாத்தையும் சேர்த்துதான் உலகறிதல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விண் மூல வெளி அறிதல் மெய் பிரம்ம ஞானம் என்கிறார். அந்த விண்ணுக்கு மூலம் எது, வெளி, அதை அறிகிறது தான் மெய், அதுதான் பிரம்ம ஞானம் அப்படின்னு ஒரு கவியில விளக்குறாங்க. இந்த விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருவேறு துருவம் இல்ல, ஒரே சத்தியத்தின் இரண்டு பக்கங்கள் தான். இதை ஒரு திருமூலரோட பாடல்ல கூட தெரிந்து கொள்ளலாம். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தன பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தன பார்முதல் பூதம். இதோட பொருளை பார்த்துக்கலாம். மரத்தால செய்யப்பட்ட ஒரு யானை பொம்மை, அதை வச்சு பார்க்கும்போது மரம் அப்படின்னு நினைச்சா அங்க யானை இல்லை, யானைன்னு பார்த்தா அங்க மரம் இல்லை. அதே போல அந்த பார்முதல் பூதம், அதுல இறையா பார்த்தோம்னா பிரபஞ்ச உலகம் இல்லை, உலகம்னா பிரபஞ்சம்னு எடுத்துக்கணும். பிரபஞ்சமா அதாவது உலகமா பார்த்தா இறை இல்லை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்க இறைவெளியிலிருந்து மனித மனம் வரை உள்ள தன்மாற்ற சரித்திரத்தை மெய்ஞானமா பார்க்கும்போது விஞ்ஞானம் குறையுது, விஞ்ஞானமா பார்க்கும்போது மெய்ஞானமும் மறையுது. ஆனா நம்ம மகரிஷியின் பார்வை மெய்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த பிரம்ம ஞானமாக மலர்கிறது. அதான் விண் அறிந்தால் மெய் அறியலாம். அதாவது விண் வரை சென்ற ஆராய்ச்சி விஞ்ஞானம். அந்த விண்ணு எங்கிருந்து வந்தது அப்படிங்கும்போது விண்ணுக்கு மூலம் அப்படிங்கும்போது பிரபஞ்சமே தான் விண்ணா இருக்கு அப்படிங்கும்போது அந்த விண்ணுக்கு மூலம் பார்க்கும்போது அதுதான் மெய்ஞானம். இப்ப விஞ்ஞான மாளிகை அமைச்ச நியூட்டனை பற்றி சொல்லுவாங்க. அவர் நாலா சொன்னாரு. பிரபஞ்சத்தை வெளி, காலம், பொருள், ஆற்றல்னு பிரபஞ்சத்தின் மூலப்பொருளை சொன்னாரு. கால வெள்ளத்துல அது என்ன ஆச்சுன்னா பெரிய மாற்றம் அடைஞ்சு அவருக்கு பின்னாடி ஒரு 250 ஆண்டுகள் கழித்து வந்த ஐன்ஸ்டீன் அந்த 4 அம்சங்களை 2ஆ மாத்தினாரு. வெளியும் காலமும் ஒன்னாவும், பொருளும் சக்தினும் அதை 2ஆக்கி விஞ்ஞானத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தினாராம். நம்ம சுவாமிஜி இந்த 2ஐயும் ஒன்றா குறைச்சு பிரபஞ்சத்தினுடைய மூலப்பொருள் 2 அல்ல, ஒன்றுதான், அதுவே சுத்தவெளி என்ற கோட்பாடு மகரிஷி தத்துவத்தின் மையமாக அமைகிறது. இந்த அத்வைத கோட்பாட்டை வழிகாட்டியா கொண்டு விஞ்ஞானம் தன் பயணத்தை வருங்காலத்துல தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்க, விண் என்ற அணுவுக்குள்ள என்ன இருக்கிறது அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும்போது ரூதர்ஃபோர்டு நம்ம பள்ளி பருவத்துல படிச்சிருப்போம். ஆராய்ந்த போது அப்ப என்ன சொன்னாருன்னா அணுக்களை அதை விட நுட்பமான ஆல்பா துகள்கள்ல தொலைச்சு பார்த்தபோது அணுக்கள்ல உள்ள பெரும்பாலும் வெட்ட வெளியாக இருப்பதையும் மையத்துல கரு போல சில புரோட்டான் துகள்களும் அவற்றை சுற்றி சில எலக்ட்ரான் துகள்களும் இருப்பதை பார்த்து திகைத்தாராம். இதுவரை அணு என்பது பிரிக்க முடியாத திடப்பொருள் என்று நம்பி வந்தவர்களுக்கு அது பெரும்பாலும் காலியா இருப்பது ஒரு பெரிய வியப்பை தந்துதான். இன்னைக்கு சயின்ஸ்ல காட் பார்ட்டிகள் வர கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்போ பிரபஞ்சம் முழுவதும் என்னதான் இருக்குன்னா அணுக்கள் தான். அந்த அணுக்கள் பூராவும் ஏறக்குறைய எப்படிதான் இருக்கான்? வெட்ட வெளியா தான் இருக்கான். ஸோ அதுதான் சக்தி என்ற விண் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. அதான் அந்த அது வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் விளக்கமா புரிக கூறப்பட்டு விட்டுருச்சு. இததான் நம்ம அந்த காலத்து மெய்ஞானி குதம்பை சித்தர் வெட்ட வெளிதனை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடி குதம்பாய் அப்படின்னு பாடுனாங்க. நம்ம சுவாமிஜியும் அந்த வெட்ட வெளியில இருந்தா விண் என்ற சக்தி வந்தது அப்படிங்கிறத ஒரு பாடல்ல வெட்ட வெளி சக்தி இல்லை என்றால் வேறு எந்த சக்தி வலியது இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு சுவாமிஜி கேட்பாங்க. அப்ப அந்த வெட்ட வெளிய இறைவனா பார்த்தபோது சுவாமிஜி எழுதிய பாடல் தான் எல்லாம் வல்ல தெய்வம் பாடல கடைசியில வரும். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னில் அவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அப்படிங்கிற அந்த அத்வைத தத்துவத்தை நமக்கு உணர்த்துறாங்க. இன்னுமே விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் உள்ள சில வேறுபாட்டையும் வேறுபடுத்தி காட்டுறாங்க. அறிவினுடைய சிறப்பு விஞ்ஞானம், அறிவினுடைய முழுமை மெய்ஞானம். பருப்பொருள் விளக்கம் விஞ்ஞானம், மறைபொருள் விளக்கம் மெய்ஞானம். அணு முதல்ல அண்டங்கள் வர இல்ல எல்லா இயக்கங்களையும் புலன்கள் மூலமாகவோ அல்லது துணை கருவிகள் மூலமோ ஆராய்ந்து கண்டறிவது விஞ்ஞானம். அந்த இயக்கங்களுக்கெல்லாம் மூல ஆற்றலான மறைபொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய நுண்மான் நுழைப்புலன் அறிவை உடையதுதான் மெய்ஞானம். விஞ்ஞானம் உடல் உணவு உலகு பற்றி சொல்லுது. மெய்ஞானம் உயிர் அறிவு மெய் பற்றி சொல்லுது. விஞ்ஞானம் கால தூர வேக பருமனுக்கு உட்பட்டது. மெய்ஞானம் கால தூர வேக பருமனுக்கு உட்படாதது என்று வேறுபடுத்தியும் காட்டுறாங்க. அப்ப மெய்ஞானத்தோடு இணைந்த விஞ்ஞானம் வாழ்வின் நலம் காக்கும். மெய்ஞானத்தை புறக்கணித்த விஞ்ஞானம் வாழ்வின் வளம் அழிக்கும். ரெண்டுமே வேணும். விஞ்ஞானமும் வேணும், மெய்ஞானமும் வேணும். இத சொல்லும்போது தமிழ்நாட்டுல வாழ்ந்த 2 இரட்டை புலவர்கள் பத்தி நம்ம படிச்சிருப்போம். 2 இரட்டை புலவர்கள்ல ஒருவருக்கு கண் இருந்தும் கண்ணுடைய பார்வையை இழந்திருப்பாரு. இன்னொருவர் கால் இருக்கும், ஆனா கால்ல நடக்கக்கூடிய சக்தியை இழந்திருப்பாரு. அப்ப 2 பேரும் என்ன பண்ணுவாங்களாம், கால் இழந்தவர் கண் இழந்தவருடைய தோள்ல உட்கார்ந்துட்டு இப்படி போ அப்படி போன்னு சொல்லி வழி காட்டும் போது கண் இழந்தவர் அவர் சொல்ற பிரகாரம் நடந்து போவாராம். அப்போ ஒருவருக்கு ஒருவர் துணையா இருந்தாங்களாம். அதே போல விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட வேண்டும். அப்ப அப்படி செயல்பட்டாதான் இருப்பு நிலையான இறைவெளியோட நம்ம விஞ்ஞானத்தின் மூலமும் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இறைவெளிதான் மூலம். அதுதான் காலமா கோலமா சீலமா ஞாலமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவாங்க. மூலம் அப்படிங்கும்போது நமக்கு தெரியும் வற்ற இருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் அப்படின்னு. அந்த மூலமே எப்படி காலமா வந்தது அப்படின்னாக்க அந்த மூலத்தோட இயக்க நிலை. ஒரு இயக்கம் இருந்ததுன்னா அதுக்கு தொடக்கத்துல இருந்து முடிவு வரை உள்ள அந்த நீட்டம் கால நீட்டம் இயக்க நீட்டம் தான் காலமா வந்தது. அதே போல கோலம் அப்படிங்கும்போது மூலத்தில இருந்து வந்த அந்த இயக்க நிலை தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அணு முதல் அண்டம் ஈராக ஒரு வடிவம் எடுத்தது. அதுதான் கோலம். கோலம் 2லையும் எடுத்துக்க. கோலம்னா வடிவமைப்பு. கோலம்னா அந்த எலிப்டிக்கல் பாதையில வரும்ல, கோல வடிவுல முட்டை இருக்குல்ல, அது மாதிரி. அப்படி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சீலம் அப்படிங்கிறத இந்த அதோ இறைநிலையுடைய பேரறிவு இயக்க ஒழுங்காக இருந்து எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருப்பதா சொல்லுவாங்க. அப்ப ஞானம் அப்படிங்கிறது மூலத்தினுடைய தன்மாற்றமான இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அணு முதல் அண்டகோடிகள் அனைத்தும் பிரபஞ்சம். அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஞானம்னா நம்ம வெறுமனே உலகம்னு நினைச்சுக்கிறோம். உலகம் மட்டுமல்ல, இந்த நம்ம பூமி என்ற உலகத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய கோடான கோடி அண்டங்களையும் சேர்த்ததுதான் ஞானம். அந்த ஞானம் எப்படி இருக்குன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணு ஒண்ணு எப்படி இருக்குன்னா அந்தரத்துல தொங்கிட்டு இருக்குது. ஞானம்னாலே தமிழ்ல தொங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொங்குற ஞானத்தை, அதாவது பிரபஞ்சத்தை தாங்கிறது எது அப்படின்னாக்க சுத்த வெளிதான். ஸோ அதுதான் மெய். அதுதான் உயிராவும் வந்திருக்கு அப்படிங்கிற உண்மையே சாமிஜி நமக்கு பிரபஞ்ச தன்மாற்றம் உயிரின தன்மாற்றத்துல எல்லாம் விளக்குவாங்க. இப்ப மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைத்து அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது தன்னை அறிதல், மெய்ஞானம்ங்கிறது இறைநிலை உணர்தல். ரெண்டையும் இணைச்சு சாமிஜி தத்துவ ஞானமாக பிரம்ம ஞானமாக நமக்கு அருளி இருக்கிறாங்க. அந்த வகையில விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இணைத்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை
கொடுத்த நார்வே மன்றத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை நிறைவு செய்கிறோம். வையமெல்லாம் வாழட்டும், வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு, வாழ்க்கை இன்பம் துய்த்தலிலே உய்ய மெய்ப்பொருள் நாட்டம், உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குக, நம் உள்ளமெல்லாம் ஒன்றுபட. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.